உள்ளத்துள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து பனிக்காலம், மழைக்காலம், குளிர்காலம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதங்களில் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து வந்து மழை, பனி, குளிர்ந்து இருக்கிறதுனால பெரும்பாலான வீடுகளில் வந்து எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் வந்து பயன்படுத்துவோம். அப்போ அந்த எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் பயன்படுத்துகிறப்ப எப்படி பயன்படுத்தினா உயிருக்கு ஆபத்து இல்லாமல் நம்ம வந்து வாழ முடியும், அனுபவிக்க முடியுங்கிற ஒரு நல்ல தகவலை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த உள்ளத்து உள்ளபடி சேனல் மூலியமாக உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம். காரணம் வந்து சமீபத்தில் கூட தொலைக்காட்சியில் வந்து ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய குழந்தைய வந்து பாத்ரூமில் குளிக்கிறத கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீட்டரை போட்டுட்டு குழந்தைய தண்ணி பிடிக்கிறப்போ ஷாக் அடித்து குழந்தையும் இறந்துருச்சு, அந்த தாயும் இறந்துட்டாங்கங்கிற செய்தி வந்து நம்மளுக்கு அந்த தொலைக்காட்சியில் கேட்டோன்னே ரொம்ப படபடப்பு வந்துச்சு. ஆகா, சரியாக உபயோகப்படுத்த தெரியாமல் போனதுனால 2 உயிர்கள் போயிருச்சு. இது மாதிரி இழப்புகள் வந்து யாருக்கும் வரக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம வந்து உங்களுக்கு மறுபடியும் மீண்டும் ஒளிபரப்புகிறோம். இதே போன்ற நிறையா டிப்ஸுகளை வந்து நம்ம ஏற்கனவே உள்ளத்து உள்ளபடியில் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். தமிழகம் முழுவதும் கொரியரில் அனுப்பப்படும். இப்போ வாட்டர் ஹீட்டர் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு பொருளாயிருச்சு. பெரும்பாலும் எல்லா வீடுகள்லையும் இருக்கும். அந்த வாட்டர் ஹீட்டர் வந்து 3 வகைப்படும். அது வந்து ஒன்று இம்மர்சன் வாட்டர் ஹீட்டர். அது என்ன இம்மர்சன்னா, அந்த பக்கெட்டுக்குள்ளே போடுற இந்த வாட்டர் ஹீட்டருக்கு பேர் இம்மர்சன் வாட்டர் ஹீட்டர். 2வது வாட்டர் ஹீட்டர் வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அது 1 லிட்டர், 1.5 லிட்டர், 2 லிட்டர் இருக்கும். இதுக்கு பேர் தான் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். 3வது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். அது என்ன, 3 லிட்டரு, 5 லிட்டரு, 10 லிட்டரு, 15 ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். இப்போ 3 வகையான எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. இந்த 3 வகையான வாட்டர் ஹீட்டரையும் நம்ம எப்படி பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்தினா நன்மை, எப்படி பயன்படுத்தினா ஆபத்துங்கிறத தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த இம்மர்சன் வாட்டர் ஹீட்ரு, அந்த பக்கெட்டுக்குள்ளே போடுற வாட்டர் ஹீட்டரை எடுத்துக்குவோம். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பக்கெட்டில் போடுறப்ப பிளாஸ்டிக் பக்கெட்டில் போடக்கூடாது, மெட்டல் பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி தான் வைக்கணும். ஏன் பிளாஸ்டிக் பக்கெட்டில் இந்த இம்மர்சன் வாட்டர் ஹீட்டரை போடக்கூடாதுன்னா, நீங்கள் பக்கெட்டில் போட்டுட்டு சுவிட்சு ஆன் பண்ண பிறகு சில நேரம் உங்களுக்கு ஏதோ வேலை, அதை விட்டு நகர்ந்துடுறீங்க, அல்லது ஒரு கவனக்குறைவாக இருக்கிறீங்கன்னா சூடு அதிகமாகி தண்ணி கொதித்து அந்த பிளாஸ்டிக் பக்கெட் என்ன மெல்ட் ஆகிட்டு கீழே தண்ணி பூரா கசிஞ்சு வீடு பூரா பரவி மின்சாரம் தாக்கி உயிர்களுக்கு ஆபத்து கொடுக்கும். 1வது விஷயம். அதனால் மெட்டலில் போட்டிங்கன்னா இந்த நிகழ்வு ஏற்படாது. 2வது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பக்கெட் ஹீட்டரில் போடுறப்ப அதை எப்படி போடணும்னா, தண்ணியை முழு அளவில் வச்சு அந்த பக்கெட்டுக்கு மேலே வந்து கிணத்துல எப்படி ஒரு கம்பு போட்டிருப்போம் ராட்டனம் போடுறதுக்கு, அது மாதிரி ஒரு கம்பை போட்டு அந்த குச்சியில் வந்து அந்த வாட்டர் ஹீட்டரை வந்து நடுநிலையில் வைக்கணும். அப்போ அந்த வாட்டர் ஹீட்டரில் வந்து 2 அளவு கொடுத்துருப்பாங்க, மேக்ஸிமம், மினிமம். அந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் இருக்கலாம், எந்த அளவுக்கு மினிமம் இருக்கலாம்னு ஒரு நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பிளேட்டு. அதை நீங்கள் கவனித்து அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அந்த மினிமத்துக்கு கீழே போயிடக்கூடாது, மேக்ஸிமத்துக்கு மேலே வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வச்சு அந்த வாட்டர் ஹீட்டரை தொங்க விட்டுறணும். 2. 3வது விஷயம், இந்த மாதிரி பக்கெட்டில் ஹீட்ரு போட்டுட்டு சுவிட்சு போடுறதுக்கு பக்கத்தில் சிறிய குழந்தைகள், தவழ்ந்துக்கிட்டு போகிற குழந்தைங்க, 2 வயசு 3 வயசு குழந்தைகளை நிறுத்திடக்கூடாது. காரணம், அதுக்கு தெரியாமல் போய்ட்டு அதை கையை வச்சு அல்ல ஹீட்டரில் கையை வச்சு விபத்துக்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. 4வது விஷயம், சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நீங்களுமே போய் கை வச்சு பார்த்து சூடாகிடுச்சான்னு பார்க்கக்கூடாது. மின்சாரம் பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப அதுவும் ஆபத்தாக வர வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து மெட்டல் பக்கெட்டில் போடணும். 2வது அந்த வாட்டர் ஹீட்டருடைய அளவு மேக்ஸிமம் மினிமத்தை செக் பண்ணணும். 3வது குழந்தைகள் பக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்கணும். 4வது நீங்கள் அந்த சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நீங்களும் கை வச்சு பார்க்கக்கூடாது. 5வது என்ன பண்ணணும், சூடெல்லாம் வந்துருச்சுன்ற பிறகு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த சூடு போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வைக்கணுமா நீங்களே கை வச்சு பார்க்கணும். இப்போ 5 விஷயம் சொல்லிட்டோம். இதைப்படி செஞ்சீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு ஆபத்து இல்லை. இப்படி செய்யலைன்னா என்ன ஆகும், ஒருவேளை அந்த வாட்டர் ஹீட்டருக்குள்ளே வந்து டங்ஸ்டன் ஒரு கம்பி இருக்கும், அந்த காயிலுக்கு உள்ள ஒரு கம்பி இருக்கும், அதுதான் சூடாகும். அது சூடாகிறப்ப அந்த டங்ஸ்டன் கட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், மின்சாரம் அந்த பக்கெட்டுக்குள்ளே இருக்கிற தண்ணியில் பாயும். அப்போ நீங்கள் அதை ஆன் பண்ணிவிட்டு கை வச்ச பார்த்தா என்ன ஆகும், உங்களை அடித்து தள்ளிடும். அதுக்காக தான் நம்ம வந்து ஆன் பண்ணிட்டு இருக்கிறப்ப யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். சரி, இப்போ நல்லா சூடாகிடுச்சு பக்கெட்டு, இப்போ நம்ம சுவிட்சை அமர்த்திட்டு உடனே அந்த ஹீட்டரை தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடக்கூடாது. ஏன் நம்ம தான் அமர்த்திட்டோமே எடுத்தால் என்னென்னு கேட்கலாம் நீங்கள். அந்த காயிலுக்குள்ளே ஒரு டங்ஸ்டன் கம்பி இருக்கும்ல, அது நெருப்பு பிளம்பாக இருக்கும். அப்படி நெருப்பு பிளம்பாக இருக்கிறப்ப தண்ணிக்கு நடுவில் இருக்கிறதுனால அது சேதமடையாமல் பாதுகாக்கப்படும். நீங்கள் ஒரு நிமிஷம் தாமதித்து எடுக்கிறதுனால என்ன நன்மைண்டா, அந்த காயில் இருக்க சூடு தண்ணீரை குறைஞ்சி அந்த உள்ளே இருக்க நெருப்பு பிளம்பு ஆறிடும். அதுக்கு பிறகு எடுத்தீங்கன்னா அந்த வாட்டர் ஹீட்டர் கெட்டு போகாது.
உடனே எடுத்திங்கன்னா என்ன ஆகும், தண்ணியை விட்டு வெளியே வந்துடும். உள்ளே இருக்க நெருப்பு புலம்புக்கு வந்து அந்த அணைக்கிறதுக்கான தன்மை இல்லாதனால அந்த காயில் கட்டாயிரும். அப்போ அது அடுத்த முறை நீங்கள் உபயோகிக்க முடியாது. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, 6 விஷயங்களை சொல்லிட்டோம். இது வந்து எதுக்கு, இந்த இம்மர்சன் வாட்டர் ஹீட்டர் பக்கெட்டில் போடுற இந்த வாட்டர் ஹீட்டருக்கு இந்த விதிமுறை. இப்போ 2வது வாட்டர் ஹீட்டருக்கு போவோம். 2வது வாட்டர் ஹீட்டர் என்ன, இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அது நம்ம சொல்லணும்னா இன்ஸ்டன்ட் காஃபிங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் சுவிட்சை போட்டோன்னே சுடு தண்ணி வந்துடும். அது எந்த அளவு இருக்கும், 1 லிட்டர் 1.5 சின்னதாக இருக்கும். அந்த இன்ஸ்டன்ட்லேயே விட வித்தியாசமான புது புது வகையானதெல்லாம் வந்திருக்கு. சில இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருக்குள்ளே வந்து நீங்கள் அந்த தண்ணி முழு அளவு கொடுத்துருப்பாங்க. அந்த காயிலில் வந்து அந்த தெர்மோஸ்டாட்டில் தண்ணி படாத அளவுக்கு பேக் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பிராண்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த தெர்மோஸ்டாட்டை மேலே கொண்டு போய் வச்சுருப்பாங்க. அப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டில் வருது பார்த்தீங்களா, அவுட்புட் தண்ணி வெளியே வருதுல, அதை வந்து வாட்டர் லைனில் கொடுத்துடக்கூடாது. ஏன் லைனில் கொடுத்துடக்கூடாது, வாட்டர் லைனில் கனெக்ஷனை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருடைய வாட்டர் லெவல் நிரம்பி ஒருவேளை அந்த மேலே இருக்க தெர்மோஸ்டாட்டை போய் தண்ணி படிச்சுன்னா என்ன ஆகும், டஃபான்னு அந்த தெர்மோஸ்டாட் கெட்டு போயிடும். உங்களுக்கு தண்ணியில் வந்து கரண்ட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதை எப்படி பயன்படுத்தணும், அதில் டெலிவரி வர்ற தண்ணி ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி பயன்படுத்தணும். 2. 3வது, இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பாத்ரூமில் வச்சு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏங்க அதுலேயும் தான் சுடு தண்ணி வருது, பயன்படுத்தலாம் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. ஒரு மனுஷங்க குளிக்கிறாங்கண்டா குறைஞ்சது அவங்களுக்கு வந்து 15 லிட்டர் 20 லிட்டர் தண்ணி தேவை. அப்போ இந்த 1 லிட்டர் வாட்டர் ஹீட்டரில் 15 லிட்டர் 20 லிட்டர் தண்ணி வர அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த டங்ஷன் தாங்காது, கெட்டு போயிடும். அப்போ கட்டாயிருச்சுன்னா என்ன ஆகும், அது வழியாக ஷாக் அடித்து உயிருக்கு ஆபத்து வந்துடும். அதனால் என்ன பண்ணணும், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்போ எதுக்கு வருதுன்னு கேட்பீங்க. ஆஸ்பத்திரிகளில் அந்த சிரஞ்சுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு, இந்த ஆப்ரேஷன் தியேட்டர்களில் சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை கழுவுறதுக்கு, சின்ன சின்ன ஹோட்டல்களில் வந்து ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி இதில் தண்ணி முடிக்கும், இதுகளுக்கு தான் அதை பயன்படுத்தணுமே ஒழிய மேஜராக பயன்படுத்துறதுக்கு இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை பயன்படுத்தக்கூடாது. 2. இப்போ 3வதாக வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்கு போவோம். இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரில் வந்து 4 சைஸ் வரும். 3 லிட்டரு 5 லிட்டரு 10 லிட்டரு 15 லிட்டரு 20 வரும். பெரும்பாலும் எது சிறந்தது இல்லை அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் குடும்பங்களுக்கு வந்து 10 லிட்டரு 15 லிட்டரு சராசரியாக எல்லா குடும்பத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். ஏன் 3 லிட்டர் வச்சா என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வருது பார்த்தீங்களா. இந்த 3 லிட்டருங்கிறப்ப இப்போ ஒருத்தர் குடிக்க போகிறாருன்னா அவருக்கு ஒரு 15-20 லிட்டர் தண்ணி தேவை. அப்போ அவர் என்ன பண்ணுவார், சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு அது ஆனில் இருக்கிறப்பவே அவர் குளிச்சுக்கிட்டே இருப்பார். ஒருவேளை அங்கே உள்ளே இருக்கிற காயில் ஏதாச்சும் கோளாறு ஏற்பட்டால் அது வழியாக மின்சாரம் பாஞ்சு என்ன அவர் உயிருக்கு ஆபத்தாயிடும். ஏன்னா தொடர்ந்து 4 முறை 5 முறை நிரம்புகிற அளவுக்கு அந்த உள்ளே இருக்க காயில் தாங்குகிற சக்தியில் இருக்கா வீக்காக இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், 3 லிட்டரை பயன்படுத்துகிறதா அந்த இன்ஸ்டண்ட்டை பயன்படுத்தினா கொஞ்சோண்டு பயன்படுத்திட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு செய்யணும். அதுதான் செய்யணும். தொடர்ந்து பாத்ரூமில் பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் 10 லிட்டர் 15 லிட்டர் என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணிங்கன்னு வச்சுங்க, 2 இண்டிகேட்டர் வரும், ஒன்று சிகப்பு ஒன்று பச்சை. அப்போ சுவிட்சு போட்டோன்னே சிவப்பு இண்டிகேட்டர் வந்து எரிஞ்சிச்சின்னா கரண்ட் வந்துருச்சுன்னு அர்த்தம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி கொதிநிலை அடைஞ்சிருச்சுன்னா பச்சை இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும். அப்போ ஃபுல்லாக சூடு வந்துருச்சு. அடுத்து 1 நிமிஷத்தில் என்ன ஆகும், ஆஃப் ஆயிரும். அது ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சுவிட்சை அமர்த்திட்டு அந்த ஹீட்டருக்குள்ளே சுவிட்சை அமர்த்திட்டு தான் அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்த போகணும். அதை ஆனில் வச்சுக்கிட்டே பயன்படுத்துனா என்ன ஆகும், ஒருவேளை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்குள்ளேயும் ஒரு காயில் இருக்குது. இப்போ தண்ணியை நான் மந்திரம் போட்டால் வருது, அந்த காயிலில் வந்து ஏதாச்சும் கோளாறு ஏற்பட்டு சின்ன ஓட்டை அல்லது துருப்பிடிச்ச ஓட்டை அல்லது ஏதாச்சும் ஒரு சேதமாக இருந்தால் அந்த சுடுதண்ணி வழியாக மின்சாரம் பாஞ்சு அந்த டேப்பை திறந்தோன்னே ஷாக் அடித்து உயிருக்கு ஆபத்தை விட்டுரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சுவிட்சை போடணும். சுவிட்சை போட்டுட்டு அது சூடாகிற வரைக்கும் 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அது ஃபுல்லாக ஆட்டோ கட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சால் சுவிட்சை அமர்த்தி விட்டு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லை. அது உள்ளே கோளாறாக இருந்தாலும் உங்களுக்கு ஷாக் அடிக்காது. அப்போ உங்களுக்கு 15 லிட்டர் 10 லிட்டர் 15 லிட்டர் சுடு தண்ணிலாம் என்ன பண்ணி அப்படியே நீங்கள் மேலே ஊற்ற போகிறீங்க, பச்சை தண்ணி கலந்துக்கிருவீங்கல்ல, அல்லது மிக்சர் வாழ இருந்தாலும் மிக்சிங் போட்டு கலக்கிறப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு 20-30 லிட்டர் உங்களுக்கு அவுட்புட் வெளியே வரும். அழகாக ஒரு மனுஷன் நிம்மதியாக குளிச்சுட்டு வெளியே வரலாம். அடுத்த ஆள் குளிக்க போகிறாருன்னா திருப்பி என்ன பண்ணலாம், அந்த அமர்த்தின சுவிட்சை போட்டு ஆன் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆஃப் ஆன உடனே குளித்தா ஆபத்தே கிடையாது. இப்போ என்ன விஷயம், இந்த பெரிய வாட்டர் ஹீட்டர்லையும் ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சுவிட்சு போட்டுக்கிட்டே குளித்தா. பெரும்பாலும் இந்த பெரிய வாட்டர் ஹீட்டரில் எது சிறந்ததுங்கிறப்ப ஏற்கனவேலாம் இந்த மெட்டல் பாடியில் வரும், சிஆர் சீட்டுலையும் தகர சீட்டுலையும் எவர்சிலர் சீட்லையும் பாடி உள்ளது ஹீட்ரு வரும். இப்போ டெக்னாலஜி வளர வளர என்ன பண்ணுறாங்க, ஃபைபரில் வந்து பாடி வந்துருச்சு.
அப்போ ஃபைபரில் வர்றது சிறந்தது. ஏன்னா மேலே அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு ஷாக் அடிக்காது. சரி, ஃபைபர் பாடியில் தானே நான் வாட்டர் ஹீட்டர் வாங்கிட்டேன், அதை போட்டுக்கிட்டே குளிக்கட்டுமான்னு நினச்சா, உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்ன இருக்குது? உள்ளுக்குள்ளே இருக்கிறது காயில் வந்து ஃபைபர் கிடையாது, அது வந்து மெட்டல் தான். அது காப்பர்லையோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையோ அல்லது ஒரு இரும்பு கடினமான இரும்பு பொருள்லையோ தான் அந்த காயில் இருக்கும். அப்போ அது கெட்டு போச்சுன்னா அதுக்கு வந்து தானே தண்ணி உங்களுக்கு வெளியில் டேப்புக்கு வரும். அப்போ உங்களுக்கு உயிர் சேதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அந்த பெரிய வாட்டர் ஹீட்டரையும் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணணும், சுவிட்சை போடணும், அது ஃபுல்லாகி ஆட்டோமேட்டிக் கட் ஆனோன்னு சுவிட்சை அமர்த்திட்டு தான் நீங்கள் உள்ளே குளிக்க போகணும். இப்படி செஞ்சால் உங்களுக்கு வந்து அந்த பெரிய வாட்டர் ஹீட்டர்லேயும் பாதிப்பு இல்லைங்கிற ஒரு நல்ல தகவலை சொல்கிறோம். இப்போ 3 விதமான வாட்டர் ஹீட்டரையும் சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு வாட்டர் ஹீட்டர் அந்த பக்கெட் வாட்டர் ஹீட்டரை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது. 2வது வாட்டர் ஹீட்டர் வந்து அந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து தொடர்ந்து குளிக்கவோ அதுக்கோ பயன்படுத்தக்கூடாது. 3வது வாட்டர் ஹீட்டரையும் போட்டுக்கிட்டே குளிக்கக்கூடாதுங்கிற பல தகவல்களை சொல்லியிருக்கிறோம். இதை நீங்கள் கவனமாக கேட்டு எச்சரிக்கையான முறையில் இதை பயன்படுத்தினா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த வாட்டர் ஹீட்டராக இருந்தாலும் முடிஞ்சோன்னா நீங்கள் என்ன பண்ணணும், சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு வரணும். இப்போ உதாரணமாக இப்போ 15 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் நீங்கள் போடுறீங்க, குளித்து முடிச்சிடுறீங்க, சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு தான் குளிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சுவிட்சை அமர்த்தாமே குளிச்சுட்டுப்பாங்க, கவனக்குறைவு. அவங்க நல்ல நேரம் ஷாக்கேக்கு வராமல் பொழைச்சி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அது என்னாகும், ஆட்டோமேட்டிக் கட்டானது அந்த தண்ணி குளிர்நிலை வந்தவுடனே, அந்த டேங்குள்ளே இருக்க தண்ணி குளிர்நிலை வந்தோடனே திருப்பி ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், ஸ்டார்ட் ஆகிக்கிறோம். ஸ்டார்ட் ஆகி கொதிக்க ஆரம்பிச்சிடும். அது ஃபுல்லாக கொதித்தோடனே அப்புறம் ஆட்டோ கட்டாகி ஆஃப் ஆகும், அப்புறம் குளிரும். அந்த தண்ணி குளிர்ந்தோடனே திருப்பி என்ன ஒன்று ஸ்டார்ட் ஆகும். இப்படியே போனால் என்ன, உங்கள் கரண்ட் பில் தான் ஏறிட்டு போகும், வாட்டர் ஹீட்டர் கெட்டு போயிடும். ஆக நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, வாட்டர் ஹீட்டர் போட்டால் வாட்டர் ஹீட்டரை அமர்த்திட்டு தான் அதில் உள்ள தண்ணீரை பயன்பாட்டுக்கு எடுக்கணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுங்க. உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. இதை நீங்கள் கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற அரிய செய்திகள் ஏற்கனவே நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் நிறையா சொல்லியிருக்கிறோம். சமையலறை பொருட்களை பற்றி பயன்படுத்துகிறது, அதையெல்லாம் நீங்கள் போய் பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.